Hey everybody, welcome to Vegetarian Kitchen where I believe everyone is a star. இன்னைக்கு அடுத்து பார்க்க போற ரெசிபி வந்து சேனக்கிழங்கு அவியல். இங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ சேனக்கிழங்க வந்து டைஸா திருத்தின்னு இருக்கேன். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு நான் வந்து வேக விட்டேன். ஸோ இது நல்லா வெந்துட்டு இப்போ வந்து அப்புறம் நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா மிக்சர் பார்த்தீங்கன்னா 1 கப்பு தயிர், 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை பச்சை மிளகா, பெருங்காயம், அப்புறம் வந்து தேங்காய் 1 கப்பு அதை வந்து அரைச்சி இது பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த சேனக்கிழங்கு வெந்ததை நான் இப்போ இதில் சேர்த்துட்றேன் கடாயில். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதை இந்த சேனக்கிழங்குகளோட சேர்த்துடுறேன். நான் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் அப்புறம் சேர்க்க வேண்டியது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கருவேப்பிலையை இது பண்ணி தாளிக்கணும். ஸோ அது அப்படி எப்படின்றது பார்ப்போம். அதை ஃபஸ்ட்டு நான் அதை வந்து நல்லா இது பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இதை நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் ரெடி. இது 2 நிமிஷம் கொதிச்சா போகிறோம். இதில் நான் வந்து கருவேப்பிலை சேர்க்குறேன். அடுத்தது நான் இங்கே வந்து திருமாறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, இது ஒரு 6 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் காய்ச்சிருக்கேன். அது இதில் சேர்த்துடணும். ரொம்ப வாசனையாக இருக்குது நம்ம சேனக்கிழங்கு அவியல். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க. Do subscribe to my channel Vegetarian Kitchen on YouTube. Do follow me on Instagram, Facebook and on Twitter. Links are in the description box below. என்னோட Patreon லிங்க்கும் அதில் இருக்குது. Support me there on Patreon by providing me with a small contribution from your side. So you'll have bonus content and early access to my videos on Patreon. So thanks for watching. So நம்மளோட அவியல் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ சேனக்கிழங்கு அவியல் தேங்காய் எண்ணெய் காய்ச்சி வந்து சேர்த்தாச்சு. அது சூப்பராக பிரமாதமாக மணக்கிறது. நீங்கள் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம், இல்லை சாதத்துலையும் கலந்து சாப்பிட்லாம். தேங்க்யூ.